நம்முடைய நாட்டுக்குள்ளேயே காட்டுக்குள்ளேயே ஏவுகணைகளை வீசுகிறார், கொத்துக்குண்டுகளை போடுகிறார். எப்படி சிங்கள இனவீரர்கள் தமிழர்கள் மீது கொத்துக்குண்டுகளை போட்டு படுகொலை செய்தார்களோ அதை போல இன்றைக்கு அமித்ஷா நான் சொன்ன அந்த தண்டகாரண்ய காட்டு பகுதிகளில் பழங்குடி மக்களுக்காக கார்ப்பரேட் நிறுவனங்களை எதிர்த்து கனிம வளங்களை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்களோ, சாதியத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்களோ, அந்த போராளிகளின் மீது குண்டுகளை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்க ஆட்சியில் ஒரே ஒருத்தர் நக்சல் பாரி இருக்க மாட்டான், ஒழிச்சிருவோம். அதுதான் அமித்ஷாவுடைய செயல் திட்டம். அவன்லாம் யார்? அமித்ஷா கொல்ல துடிக்கிற நபர்கள் எல்லாம் யார்? கொண்டு குவித்துக் கொண்டிருக்கிற நபர்கள் எல்லாம் யார்? தலித்துகளுக்காகவும் பழங்குடி மக்களுக்காகவும் போராடி கொண்டிருக்கிற போராளிகள். திருமணம் செய்து கொள்ளாமல் உற்றார் உறவினர்களை பிரிந்து பெற்ற தாய் தந்தைகளை மறந்து ஆயுதங்களை தரித்து காடுகளில் பதுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்கள், இந்த போராளிகள் சராசரி மனிதர்களாக அவர்கள் வாழவில்லை. கொடியங்குளத்தில் அப்படித்தானே நடந்தது, காவல்துறையின் துணையோடு தானே நடந்தது, குண்டுப்பட்டியலே அப்படித்தானே நடந்தது, காவல்துறையே செய்தது. தேவாரம் போடி மீனாட்சிபுரங்களில் அப்படித்தானே நடந்தது. எப்போதெல்லாம் தலித்துகள் எழுச்சி பெறுகிறார்களோ அப்போதெல்லாம் சாதி வெறியர்களும் அரசு அதிகாரிகளும் கூட்டு சேர்ந்து கொள்வார்கள். இன்னைக்கு கலவரம் வந்தா கூட போலீஸ் ரெவென்யூ பீப்புள் உங்களுக்கு எதிராக போயிடுவான், நமக்கு எதிராக போயிடுவான். சாதி வெறியர்களோடு சேர்ந்து கொள்வார்கள். கண் முன்னாலேயே சாதி வெறியர்கள் செய்கிற அத்தனையும் நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். ஒரு அதிகாரி கூட அதை தடுக்க மாட்டார்கள். இதுதான் இந்தியா முழுவதும் இருக்கிற நிலை. இந்த அதிகார வர்க்கத்தை எதிர்க்கிற துணிச்சல், ஆளும் வர்க்கத்தை எதிர்க்கிற துணிச்சல், நில உடைமையாளர்களை எதிர்க்கிற துணிச்சல், தொழில் அதிபர்களை எதிர்க்கிற துணிச்சல், பெரும் முதலாளிகளை எதிர்க்கிற துணிச்சல் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களிடத்தில் இல்லாத போது அதை ஊக்கப்படுத்தி வளர்த்தவர்கள் இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள். வீர வணக்கம், வீர வணக்கம், சாதிய நில உடைமை ஆதிக்க வர்க்க முரண்பாடுகளை கலைந்தெறிய சென்றாய். குடும்பம் பத்திரம் மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.